ஐஸ்லயே செஞ்ச ஒரு ஹோட்டல். நீங்க உட்கார்ற சேர்ல இருந்து படுக்கிற பெட் வரைக்கும் ஐஸ்ல தான். ட்ரிங்க்ஸ்ல ஐஸ் போடுவாங்க, ஆனா இங்க ஐஸ் கிளாஸ்ல தான் உங்க ட்ரிங்க்ஸே. ஐஸ் லைட் இதை வச்சுதான் இந்த ஹோட்டலோட டோட்டல் டெக்கரேஷனுமே பண்ணிருப்பாங்க. அங்க இருக்க ஷான்லியர்லாம் பார்க்கவே ரொம்ப லக்ஸூரியஸா இருக்கும். ஐஸ்ன்னு நம்பவே முடியாது. இங்க ஸ்டே பண்றதுக்கு 2 ஆப்ஷன் தராங்க. ஒன்னு நார்மலான ஸ்டே தான். அங்க இருக்கிற சேரு காட்டு எல்லாமே ஐஸ்ல இருக்கும். அது மேல உங்களுக்கு குஷன் போட்டிருப்பாங்க. இதுல ஆப்ஷன் 2 இருக்கு பாருங்க, ரொம்ப ஆர்டிஸ்டிக்கா இருக்கும். வேர்ல்டு ஃபேமஸ் ஆர்டிஸ்ட் எல்லாம் ஒவ்வொரு டேஸ்ட்ல அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி இந்த ரூம்ஸை டிசைன் பண்ணிருப்பாங்க. அதுல உங்களுக்கு எது பிடிச்சிருக்கோ அதை சூஸ் பண்ணி நீங்க ஸ்டே பண்ணலாம். ரயில்வே ஜங்ஷன், போர்ட், இந்த மாதிரி ஒவ்வொன்றும் ஒவ்வொரு தீம்ல இருக்கும். ஆனா ஃபீல் ஒண்ணுதாங்க, ஒரு ஃபேண்டசி ஃபீல் கொடுக்கும். இதுதாங்க ஸ்வீடன்ல இருக்கிற ஐஸ் ஹோட்டல். வேர்ல்டுலே இதுதாங்க பெருசு. இன்னும் இந்த ஐஸ் ஹோட்டல் பத்தி நிறைய டீடைல்ஸ் வந்து டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு, ஃபாலோ பண்ணிட்டு செக் பண்ணுங்க.